இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸ் வந்து இதில் டக்குன்னு குயிக்காக ப்ரீட் ஆகி எக்கு லே பண்ணுது அப்படின்னு டெஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். சரி, அந்த ஐடியா பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்லலான்னு இருந்தேன். சரி, அதை பற்றி இந்த வீடியோ. சரி, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது வந்து என்ன ஐடியா பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸும் நான் செட் பண்ணியிருக்கேன், பாட்டும் செட் பண்ணியிருக்கேன். அது வந்து எது தேர்ந்தெடுக்குது நம்மளுக்கு சரியாக தெரியல. சரி, அதுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு எடுக்குதா இல்லை ப்ரீடிங் பாக்ஸ் எடுக்குதா தெரில. நான் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கேஜி ரெடி பண்ண சொல்லி உள்ளே வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாட்டே ஃபிக்ஸ் பண்ணேன். சரி, எதில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணோம் ப்ரீடிங் பாக்ஸ் தான். அது எடுக்குமா இல்லை பாட்டு எடுக்குதான்னு சொல்லி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு எக்கு லேப் பண்ணி நம்ம பார்க்கலாம் சொல்லி தான் நான் ரெண்டுத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் ஏன் ஃபஸ்ட்டு ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெயில் வந்து ஓவராக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து கட்டினா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பாட்டு இஸ்த்துக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வெப்பம் வந்து ஓவராக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து உள்ளே அடியில் சொல்ல பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பஜ்ஜீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து ரொம்ப அடி வாங்கிடும். மேல் பஜ்ஜீஸ் அவ்வளோ இருக்காது. ஃபீமேல் வந்து அடியில் சொல்ல இன்னும் கொஞ்சம் ஹீட்டு உள்ளே போவே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிடும். அதனாலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் ப்ரீடிங் பாக்ஸை செட் பண்ணேன். இப்போ நம்ம செட் பண்ணிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாட்டே நான் ஃபிக்ஸ் பண்ணேன். ஏன்னா டெம்பரேச்சர் வந்து அது கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து காற்று வரத்துக்கும் காற்று நல்லா உள்ளே வரும். அதனால தான் வந்து நான் கேஜை இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படிலாம் நான் எப்பவுமே வெளியே தான் வச்சுருப்பேன். ஏன்னா வெளியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலி செட்டப் வச்சுருந்தோம். பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் நானே பார்த்தேன் பேர்ட்ஸ் வந்து ரொம்ப இதுவாகும்னு. ஏன்னா எக்கு வந்து கீழே தள்ளி விட்ரும் அடியில் இருக்க சொல்லி. சரி, ஏன்னா அதால் தாங்க முடியலனா வெளியே வந்துடும், அப்படின்னா டல் ஆகிடும். அதனாலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஜை வந்து பர்ஃபெக்டாக நான் இங்கே செட் பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ வெயிலும் வராது, ஹீட்டும் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கரெக்டான டெம்பரேச்சர் இதனால தான் நான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் வந்து பாட்டும் கட்டியிருக்கேன், ப்ரீடிங் பாக்ஸும் நம்ம செட் பண்ணியிருக்கோமே. ப்ரீடிங் பாக்ஸ் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலில் பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் தான் பர்ஃபெக்டாக தேவைப்படும். அதுவும் ஒரு வாட்டி ரெடி வாங்கி பார்க்கலாமே, அதில் வந்து எப்படி நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்குது சொல்லிட்டு நான் வாங்கினேன் ஆசைப்படி. நான் வந்து ஏன் ப்ரீடிங் பாக்ஸை வெளியே கட்டல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீட்டில் டைமில் வந்து பூனைக்கு தள்ளி விட்டுச்சுன்னா என்ன ஆகுனா பேட்ஸ் வந்து பறந்து போயிடும் அந்த சந்தில். அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியே ஃபிட் பண்ணல, அதனால் உள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. ஏன்னா காசும் வேஸ்ட்டாக போயிடும். அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே ஃபிட் பண்ணிட்டேன். ப்ரீடிங் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்ப உள்ளே ஹீட்டாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து நல்லாவும் இருக்கும். சிக்ஸும் சரி எக்கும் சரி ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. பேட்ஸ் வந்து தள்ளியும் விட முடியாது. சிக்ஸு வந்து நல்லா உள்ள ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரீடிங் பாக்ஸை வாங்கியிருக்கேன். இந்த ப்ரீடிங் பாக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. சரி, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கிடைக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் நல்லா ஃப்ரீயாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த ஆஃப்ரிக்கன் மாரி அந்த ப்ரீடிங் பாக்ஸு கரெக்டாக இருந்திருக்கும் இதுக்கு. சரி, நம்ம பல்லாவரம் இப்போ வந்து போகிறது இல்லை. சரி, பல்லாவரம் போனால் நம்ம வாங்கிட்டு வரலாம். சரி, நம்ம அவசரத்துக்கு பெட் ஷாப்பில் தான் இப்போ வாங்கிட்டு வந்தேன். 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்போதைக்கு ஓகே. சரி, இதில் ப்ரீட் ஆகுதான்னு நம்மளுக்கு என்ன மாதிரி ரிசல்ட்டு வருதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய ப்ரீடிங் பாக்ஸ் வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு நீங்களும் ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள் ப்ரீடிங் பாக்ஸில் ப்ரீட் ஆகுதான்னு. ஏன்னா ப்ரீடிங் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏன்னா பாட்டு மாரிலாம் ப்ரீடிங் பாக்ஸ் வராது. ஏன்னா ப்ரீடிங் பாக்ஸை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த பேட்ஸ் வந்து ரொம்ப பயப்படுது. அது உள்ளே எட்டி பார்க்க தவிர அது உள்ளே போக மாட்டேங்குது. அந்த ஸ்டிக்லேருந்தே எட்டி பார்த்துது, அதுக்கப்புறம் அது உள்ளே போக மாட்டேங்குது. அது கொஞ்சம் பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு 2 வாரம் ஒரு 3 வாரம் கூட ஆகலாம். அது டைம் எடுத்து தான் ப்ரீட் ஆகுமே. இதுவே நான் வந்து ஏன் பாட்டை ஃபிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, பாட்டு வந்து டக்குன்னு வந்து குயிக்காக ப்ரீட் ஆகிடும். அதனாலே பார்த்தீங்கன்னா வந்து பாட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது நம்மளுக்கு வந்து என்ன மாரி சிக்ஸு வரும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்வத்திலே பார்த்தீங்கன்னா வந்து பாட்டை கட்டிட்டேன். ஒரு ஃபஸ்ட்டு கிளச் எடுத்துட்டால் கூட எனக்கு ஒரு கவலையுமே இல்லை. செகண்ட் கிளச் கூட நான் வந்து ப்ரீடிங் பாக்ஸை வெயிட் பண்ணிவிட பொறுமையாக கூட நான் வெயிட் பண்ணி இது பண்ணிப்பேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம இருக்கிற ஆர்வத்துக்கு நான் வந்து பாட்டு கட்டிட்டேன். சரி, என்ன மாரி தான் சிக்ஸு வருதுன்னு சொல்லிட்டு ஏன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு அதனாலே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பாட்டு கட்டிட்டேன். அதுவும் ஒரு பெரிய பாட்டை தான் நான் கட்டி வச்சுருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை. சரி, அதை வந்து நம்ம எதில் ப்ரீட் ஆகுது நம்மளுக்கு வந்து சொல்ல முடியாது. ப்ரீடிங் பாக்ஸ்லையா இல்லை பாட்லையான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் தான் கட்டினேன். அதுக்கு ஒரு 4 நாள் கழிச்சு தான் நம்ம வந்து பாட்டும் செட் பண்ணணுமே. அது வந்து எது இது பண்ணுது நம்மளுக்கு சரியாக தெரியல. சரி, போக போக நான் வந்து உங்களுக்கு அப்டேட் நான் கொடுக்குறேன். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ப்ரீடிங் வந்து கண்டினியூவாக போடாதீங்க இந்த சம்மர் சீசனில்.
உங்கள் டெம்பரேச்சர் கரெக்டாக நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டினியூவாக ப்ரீட் போடுங்க. அப்படி இல்லைனா இந்த வெயில் சீசன் முடிஞ்சால் கூட நீங்கள் ப்ரீடிங் போடுங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். சரி, பேட்ஸ் நல்லா கேர் பண்ணி பார்த்துங்க. சரி, இதோட வீடியோ தான். சரி, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சரி, மறக்காம நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.